இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்சி பொன்மலை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பெட்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே கிடைக்கும். நீங்களும் திருச்சி நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே இந்த மார்க்கெட் ஓப்பனில் இருக்கும். இந்த பிளாக் சிக்கன் பார்த்தீங்கன்னா அதோட மீட்டுமே பிளாக்காக தான் இருக்குமா. வேணும்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பேர்ட்ஸுமே கிடைக்கும். அதுக்குன்னு கழுகுலாமாட வைப்பாங்க அப்படிலாம் கேட்காதீங்க. இந்த பொன்மலை சந்தையோட ஃபுல் வீடியோ அண்ட் டீட்டெயிலான வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.